ஓகே. ஒரு படத்துல ஸ்டார்ட்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் எந்த விதமான எக்ஸ்ட்ரா கேரக்டரும் இல்லாம, படத்துடைய ஒரே நடிகர் மட்டுமே படம் ஃபுல்லா வந்தா எப்படி இருக்கும்? என்னடா சொல்ற? கொஞ்சம் புரியுற மாரி சொல்லு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு படத்துல எந்த ஒரு நடிகருமே இல்லாம, ஒரே நடிகர வச்சு ஒரு படம் எடுத்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதா? இப்போ நம்முடைய தமிழ் சினிமாவுல இப்படி ஒரு புது முயற்சி ஒண்ணு எடுக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒரு படம் ஒண்ணு வந்திருக்குது. இப்போ இன்னும் ரிலீஸ் ஆகல. வரப்போது. அத பத்தியான செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள போவதற்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். இத மாரி இன்னும் நிறைய வீடியோக்கள் நீங்க பார்க்க நினைச்சீங்க அப்படின்னா, இந்த ஜேஎஸ் கம்யூனிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க பார்க்கலாம். நம்முடைய தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா, பல முயற்சிகளை இப்போ வந்து புதுசா வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி எப்படின்னா, பல ஹாலிவுட் படமா இருக்கட்டும், பாலிவுட் படங்களா இருக்கட்டும். ஸோ அப்படிப்பட்ட படங்கள்லாம் பார்த்துட்டு, நம்ம தமிழ் சினிமாவிலும் இன்னும் அதே மாரி புது முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளா சொல்லப்போனா 2.0 படத்தை சொல்லலாம். ஸோ அந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் மாநில இருக்கும். 2.0 எந்திரன். அதுக்கப்புறம் கைதி படம். அது வந்து சாங்கே இல்லாத ஒரு படமா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இறைவன் நிழல். அது பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கேமரால ஒரே ஷாட் தான். ஒரே ஷாட்ல எடுக்கப்பட்ட ஒரு படமா இருக்கும். இப்படி தமிழ் சினிமால பல முயற்சிகள் கொண்டு போகணும். அதாவது தமிழ் சினிமாவை முன்னோக்கி கொண்டு போவதற்கு பல முயற்சிகள் இன்னும் எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு இயக்குனரும் புதுசா நம்ம ஏதாவது பண்ணிரலாமா? இன்னும் சூப்பரா ஏதாவது கொண்டு போயிரலாமா? நம்ம பெரிய ஆள் நிரூபிச்சிடலாமா? அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு இயக்குனர் யோசிச்சு தான் இந்த ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காரு. இந்த படத்துடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டுமே கிடையாது. ஒரே ஒரு மெயின் ஹீரோ மட்டும் தான். ஸோ அவர் மட்டும் தான் படம் ஃபுல்லாவே, அதாவது 2.5 மணி நேரம் ஃபுல்லாவே வந்து டிராவல் ஆவாரு. வேற யாருமே வரமாட்டாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா, படத்துல வந்து இப்போ நம்ம ஒரே ஒரு கேரக்டர் தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்க்க போறோம். ஸோ அதுல வந்து அந்த டைரக்டர் அவருடைய கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணா மட்டும் தான் படத்துல வந்து மக்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்காம இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரே கேரக்டர் திரும்பி பார்க்கறதுனால கண்டிப்பா வந்து மக்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ அதில் டைரக்டர் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டி மூலமாக கூட அந்த படம் வந்து எப்படிப்பட்ட ஒரு வெற்றி படமாக கூட மாறலாம். இரவு நிழல் ஒரு நல்ல அவார்டு வாங்கிச்சு. அப்புறம் 2.0 எந்திரன் இந்த படங்கள் எல்லாமே வந்து அவார்டு வாங்கிச்சு. ஏன்னா அதோடைய புது முயற்சிகள் காரணமாக அதே மாதிரி இந்த படம் இருந்து மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் நல்லா அவார்டு வாங்க கூட வாய்ப்பு இருக்குது. இதை மாதிரி இன்னும் பல டைரக்டர் அவங்களுடைய பல முயற்சிகளோட கொண்டு வரலாம். இப்போ லியோ படத்துக்கு கூட ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேமரா யூஸ் பண்ணுறதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மோக்கோபோட் கேமரா, விக்ரம் படத்தில் மோக்கோபோட் கேமரா யூஸ் பண்ணாங்க. இப்போ எல்லா படத்துக்குமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு படத்தில் ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து எல்லா படங்களும் அந்த மாதிரி வர வந்து ஆரம்பிக்கும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு சந்தேகம் இருக்கும். என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னே போட்ட வீடியோஸ்லாம் இனி என்னடா நேச்சுரல் பேக்ரவுண்டில் பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னடா அதே மாதிரி ஒரு செட்டு போட்டு பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து யோசிப்பீங்க. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நான் பேக்கில் சொல்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கேட்ட இந்த ஒரு நியூஸ் இப்போ தான்ப்பா நான் புதுசாக கேள்விப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி இன்னும் நிறைய சினிமா சம்மந்தப்பட்டமான புது விஷயங்களை நியூஸுக்கே போகிறதுக்கு முன்னே நம்ம சொல்லிடலாம். ஸோ அப்படிப்பட்ட ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் நியூஸ் நம்ம சொல்லலாம். நீங்கள் நியூஸ் சேனலுக்கே வரதுக்கு முன்னே நம்மகிட்ட வந்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அது நியூஸ் வந்துடும். ஸோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு புது விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட ஒரு படம் தமிழ் சினிமாவில் வருது அப்படிங்கும்போது அது எந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் யோசிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.